XL100 BS6 இந்த வண்டி. இது வந்து ஆல் சென்சார் மாடலு. இல்லையா, இப்போ என்ன ஆகும்னா இது வந்து ஆல் சென்சார் மாடல் நம்மளுக்கு வந்து பேட்டரியில் வீக் ஆச்சுன்னா ஆல் சென்சார் போகும். இது BS6 ஆல் சென்சார் மாடல். இந்த வண்டி மேடு இல்லையா, இதாக இருக்குது 4 கப்ளர். இப்போ வந்து நம்ம வந்து செட்டாக மாற்றணும். செட்டானா நம்ம பழைய மாடல் 3 கப்ளர் ஈஸி மாற்றலை, பழைய ஈஸி தான் 3 கப்ளர் மாற்றணும். மேக்னெட்டு கழட்ட மாடல். இந்த விஷயம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. மேக்னெட் ஒன்றா மெக்கானிக் போட்டுருவாங்க. ஒரு சின்ன விஷயம் வந்து அதில் இருக்குது. வீடியோ காய் தான். பார்க்கும்போது தெரியும். இது BS6 தான், இது BS6 தான். இது ஆல் சென்சார் மாடலு, இது ஆல் சென்சார் மாடலு. இந்த டாட் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், இந்த லென்த்து கம்மியாக இருக்கும். இது போட்டால் வண்டி ஓடும், ஆனால் மிஸ்பிரே ஆகும். நான் கண்டுபிடிக்க முடியாது. அதெல்லாம் இந்த பாருங்கள் மேக்னெட்டு செட்டாக போடணும். எவ்வளோ மாதிரி இதுதான் அடையாளம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது போடுங்க. இது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும், இது வெயிட்டு கம்மியாக இருக்கும். ஆல்சோ இந்த மாடல் வெயிட்டு கம்மியாக இருக்கும். இந்த மாடல் இங்கே இந்த மாடலு மேக்னெட்டு வெயிட்டு கம்மியாக இருக்கும், இது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாடல் மாடல் வெயிட் இருக்குங்களா, அது வெயிட்டு கம்மியாக இருக்கும் பாருங்க. அது கிடையாது. ஆமாம். எங்க ஆமாம் கணக்கு தான் கரெக்டு தான். இதான் நம்ம வந்து ஏதாத்த மாட்டிடுவோம், மாட்டி வச்சுங்க மிஸ்பிரே ஆகிட்டு இருக்கோம். இந்த 3 கப்ளர் ஈஸி பழைய ஈஸி தான். வண்டி ஃபுல் ரேஸ் ஆகுது. இதெல்லாம் ஃபுல் ரேஸ் ஆகுது, கரெக்டாக ஆகுது. இது மாட்டி வண்டி ஸ்டார்ட் பண்ணால் நிறையா மிஸ்பிரிங், நிறையா ரேஸ் ஆக மாட்டுது. இந்த வண்டியில் நீங்கள் வாங்கி போட்டாலும் நம்ம செட்டை வாங்கி போடுங்க. இந்த மாதிரி வந்து பார்க்குறதுக்கு ஒரே அளவு தான் இருக்கும். இல்லை அந்த லென்த்து வித்தியாசம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க, கவனித்து பார்த்துக்குங்க. இது ஆல் சென்சார். இது லோ பேட்டி ஓட்டால் இந்த ஆல் சென்சார் வந்து போகும். இந்த அங்கே பிக்கப் ஆகிடும். இல்லை அங்கே இருக்கணும். இதாக இருக்குது. இந்த பிக்கப் பாயில் வந்து 400 ஓம்ஸ் வரும். நம்ம வண்டியில் இருக்கிறது 125 ஓம்ஸு. அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகும். ஓகேவா, இதுக்கு வந்து இது தனியாக கிடைக்காது. இந்த மாடல் வந்து இது இந்த காயில் இந்த எக்ஸ்ட்ரா இந்த காயில் இந்த புழு வந்தாலே நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ஆல் சென்சார் மாடலில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்ற உள்ள பேட்டரி கால்ட்ட அவசியம் இல்லை, இதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இது ஆல் சென்சார் மாடல் BS6 தெரிஞ்சுக்கலாம். வாங்கி போட்டு இந்த மாதிரி வாங்கி போடுங்க, இது ஃபால்ட்டு வராது. நம்ம கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம மெக்கானிக் நம்ம என்ன இது மட்டும் வாங்கி போட்டுருவாங்க. நம்ம வந்து சொல்லுவோம், இது சொல்லி விவரம் சொல்லி வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும், ஒரு பெனிஃபிட் இருக்கும். தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாத சின்ன பதிவு. நன்றி.